යාපනයේ ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයක් හදන්න. யாழ்ப்பாணத்தில் ஒரு சர்வதேச கிரிக்கெட் திடலை அமைக்கிறதுக்கு මේ முயற்சிக்கிறோம். ළඟදී மிக சமீபத்தில் கிரிக்கெட் நிறுவனத்துடன் தொடர்புடைய ஒரு விளையாட்டு வீரர் என்னை சந்தித்தார். එතුමා සනත් ජයසූරිය. சனத் ஜெயசூரிய அவர்கள். මගෙන් අහුව ජනාධිපතිතුමා මොනවද වෙන්න ඕන කියලා. ஜனாதிபதி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் கேட்கிறார். මම එකක් කිව්වා. நான் ஒன்று சொல்றேன். අපි කොහොම හරි நாங்கள் எப்படியாவது යාපනයේ ජාත්‍යන්තර ක්‍රිකට් පිටියක් හදලා யாழ்ப்பாணத்தில் ජාත්‍යන්තර ක්‍රිකට් මැච් එකක් ගහන්න ඕන. சர்வதேச விளையாட்டு திடலை அமைத்து අපේ මුල් අවුරුදු 5 ඇතුළත යාපනයේ யாழ்ப்பாணத்தில் ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයක් හදන්න. யாழ்ப்பாணத்தில் ஒரு சர்வதேச கிரிக்கெட் திடலை அமைக்கிறதுக்கு මේ முயற்சிக்கிறோம். ළඟදී மிக சமீபத்தில் ක්‍රිකට් ආයතන සම්බන්ධ ප්‍රධාන ක්‍රීඩකෙක් මාව හම්බුණා. கிரிக்கெட் நிறுவனத்துடன் தொடர்புடைய ஒரு விளையாட்டு வீரர் என்னை சந்தித்தார். එතුමා පහුගියදා මේ දවස්වල මෙහි ආවා. அவர் கடந்த சில நாட்கள் முன் யாழ்ப்பாணத்துக்கு வந்தார். සනත් ජයසූරිය. சனத் ஜெயசூரிய அவர்கள். මගෙන් අහුව ජනාධිපතිතුමා මොනවද වෙන්න ඕන කියලා. ஜனாதிபதி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் கேட்கிறார். මම එකක් කිව්වා. நான் ஒன்று சொல்றேன். අපි කොහොම හරි நாங்கள் எப்படியாவது යාපනයේ ජාත්‍යන්තර ක්‍රිකට් පිටියක් හදලා யாழ்ப்பாணத்தில் ජාත්‍යන්තර ක්‍රිකට් මැච් එකක් ගහන්න ඕන. சர்வதேச விளையாட்டு திடலை அமைத்து අපේ මුල් අවුරුදු 5 ඇතුළත எங்களுடைய 5 வருட காலத்தில் ඒ ක්‍රිකට් කණ්ඩායමේ அந்த கிரிக்கெட் அணியில் இருந்து සිංහල දෙමළ මුස්ලිම් අය සෙල්ලම් කරන්න ඕන. சிங்கள தமிழ் முஸ்லிம் அவர்கள் விளையாட்டு வீரர்கள் விளையாட வேணும். අපි එකට එකතු වෙන්න ඕන நாங்கள் හැමතැනම. ஒன்றாக சேர வேண்டும். ඒක තමයි රට හදන්නේ. அதுதான் நாட்டை கட்டியெழுப்பப்படுவது. අපිට දියුණු වෙන්න පුළුවන්. நாங்கள் வளர்ச்சி அடைய මේ முடியும். රට දියුණු වෙන්න කිසි බාධාවක් නැහැ. இந்த நாட்டு வளர்ச்சி அடைவதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. සාරවත් මහ පොළවක් තියෙනවා. மிகவும் செழிப்பான ஒரு நிலம் හොඳ உள்ளது. අවුව වැස්ස තියෙනවා. நல்ல காலநிலையில் உள்ளது. මැණික් සම්පත තියෙනවා. மாணிக்கங்கள் உள்ளது. මිනිරන් සම්පත තියෙනවා. போன்ற සුළම් බලෙන් විදුලිය හදන්න පුළුවන්. கனிஜ வள நிலையம் இருக்கிற සූර්යාලෝකයෙන් විදුලිය හදන්න පුළුවන්. மின்சாரத்தின் මහා ஊடாக මුහුදක් வளம். තියෙනවා. கடல் வளம் உள்ளது. ඇයි අපි දුක් විඳින්නේ? நாங்கள் ஏன் கஷ்டப்பட வேணும்? අපේ පාලකයන්ගේ වැරද්ද. ஆட்சியாளர் உழைப்பில අපේ දේශපාලකයන්ගේ වැරද්ද. எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய අපි තවදුරටත් දුක් විඳින ජාතියක් විය යුතු නෑ. இன்னும் நாங்களும் இன்னும் கஷ்டப்படுகின்ற අපි මේ රට හදන්න ඕන. நாங்கள் இந்த நாட்டை අපි கட்டியெழுப்ப ආයෝජන මණ්ඩලයත් එක්ක සාකච්ඡා කරලා நாங்கள் முதலீட்டு சபையுடன் கலந்துரையாடி විශේෂ කර්මාන්ත කලාප 3ක් හදන්න අපේක්ෂා කරනවා යාපනයේ. சிறப்பாக கைத்தொழில் பேட்டைகள் மான்குளம், அமைக்கிறதுக்காக 3 வடக்குல කංගසන්තුරේ மான்குளம் காங்கேசன்துறை මාංකුලෙන් කංගසන්තුරේ තව එකක් තියෙනවා අපි. பரந்தன் පරන්තන් பரந்தன் අපි කර්මාන්ත පුර 3ක් හදනවා. கைத்தொழில் பிரதேசங்களை 3 අපි ආයෝජන ගේනවා. நாங்கள் அதுக்காக முதலீட்டு කර්මාන්තශාලා හදනවා. தொழிற்சாலைகள் දරුවන්ට அமைக்கிறோம். රස්ස ඇති කරනවා. பிள்ளைகளுக்காக தொழில் வாய்ப்புகள் රටේ ජාතක නිෂ්පාදනය වැඩි කරනවා. நாட்டின் தேசிய உற்பத்தி මේ උතුරේ තිබුණා இந்த வடக்கில் இருந்தது විශාල කර්මාන්තශාලා තිබුණා. பெரும் පරන්තන් වල රසායන කර්මාන්තශාලාවක් තිබුණා. பரந்தன் ரசாயன කංගසන්තුරේ සීනි කම්මල තිබුණා. சிமெண்ட் தொழிற்சாலை இருந்தது. ජාව කච්චේරි වල තිබුණා. சாவகச்சேரியில் இருந்தது. අලිමංකඩ ලුණු තිබුණා. ஆணையர்வல்ல உப்பளம் இருந்தது. මොකද උන් ඔක්කොම විනාශ වෙලා තියෙන්නේ. அது எல்லாம் அழிந்து இருந்தது. යලි මේ රට හදනවා. நாங்கள் இந்த நாட்டை மீண்டும் අපි එක පටන් ගමු. நாங்கள் அதெல்லாம் செய்கின்றோம். අපි බෙදෙන්නේ නැතුව, நாங்கள் பிரிந்து போகாமல், අපි ජාතිවාදයට ගොදුරු වෙන්නේ නැතුව, நாங்கள் இனவாதத்துக்கு இரையாமல், අපි සමගියෙන් සහෝදරත්වයෙන් ඉන්න රටක් හදමු. நாங்கள் ஒற்றுமையாகவும் சகோதரத்துவமாக இருக்கும் ஒரு நாட்டை உருவாக்குவோம். අදත් නාග විහාරයේ පන්සලට இன்னும் நாங்கள் பௌத்த ஆலயத்துக்கு දෙමළ ජනතාව එනවා. தமிழ் மக்கள் வருகிறார்கள். දානේ ලබා දෙනවා. தானம் வழங்குகிறார்கள். අපි සහෝදරන් හැටියට ජීවත් වෙනවා. நாங்கள் சகோதரர்களாக வாழ்கிறார்கள். අපේ සහෝදරකම නරක කාටද? ஆனால் எங்களுடைய இந்த சகோதரத்துவம் பகைமையாக உள்ளது අපි யாருக்கு? විරසක් කරන්න ඕන කාටද? எங்களை பகைத்துக் கொள்ள வேண்டியது අපි தேவையாக, බෙදන්න ඕන කාටද? எங்களை பிரிக்க வேண்டியதாக இருக்கிறவர் யார்? ජනතාවට නෙවෙයි. மக்களுக்கு அந்த தேவை இல்ல, දේශපාලකයට. அரசியல்வாதிகளுக்கு தான் அது මේ உள்ளது. දේශපාලකයා තමයි இந்த அரசியல்வாதி தான் මේ ජාතිවාදයේ හිටියේ. இந்த இடவாதத்துடன் இருந்தது. මට මතකයි මම පොඩි කාලේ எனக்கு ஞாபகம் என்ன, நான் இந்த சிறியோர் අපේ பாராட்டு දුම්රිය ස්ථානයේ දුම්රිය අපේ දුම්රිය ස්ථාන ස්ථානාධිපතිතුමා දෙමළ எங்களுடைய ஊர்ல புகையிரத்த நிலைய பொறுப்பு அதிகாரியாக இருந்தவர் මගේ தமிழர். ඉස්පිරිතාලේ දොස්තර මහත්තයා දෙමළ. என்னுடைய ஊர்ல இந்த மருத்துவமனையில் අපේ மருத்துவர் අපච්චි වැඩ தமிழ். කරේ මිනින්දොරු දෙපාර්තමේන්තුවේ. என்னுடைய தந்தை வந்து நில அளவை திணைக்களத்தில் வேலை මිනින්දොරු செய்தவர். මහත්තයා දෙමළ. அதுல இருந்த நிலவேலையாளர் தமிழ் ஒருவர். අපි හොඳට හිටියා. நாங்கள் ஒற்றுமையாக இருந்தோம். ප්‍රශ්න තිබුණේ නෑ. எங்களுக்கு இடையில பிரச்சனை හැබැයි இருக்கவில்லை. දේශපාලකයෝ මේ ප්‍රශ්න හැදුවා. ஆனால் அரசியல்வாதிகள் இந்த பிரச்சனைகள் යලියේ යුගයේ අවසන් ஆனால் அந்த காலம் முடிந்து අලුත් விட்டது. පරිච්ඡේදයක්. இது ஒரு புதிய அத்தியாயம், අලුත් රටක්. புதிய ஒரு நாடு, අලුත් යුගයක්. இது ஒரு புதிய காலம். අලුත් යුගයක් නෙවෙන්නේ කොහොමද? இது புதிய காலமாக இல்லாம இருக்கிறது දකුණේ எப்படி? ඉපදුණු මට
தென்னிலங்கையிலிருந்து பிறந்த எனக்கு සිංහල භාෂාවෙන් කතා කරන මට சிங்கள மொழியில் பேசுகின்ற எனக்கு ඔබ දහස් ගණන් එකතු වෙලා நீங்கள் ஆயிரக்கணக்கானவர் සවන් දෙමින් ඉන්නවා. நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். අපේ සහෝදරත්වය නෙමෙයිද? இதுதான் අපේ தோழமை, විශ්වාසය නෙමෙයිද? இதுதான் நம்பிக்கை, අපේ බැඳීම නෙමෙයිද? இதுதான் எங்களுக்குரிய பற்று. යලි මේක බෙදෙන්න දෙන්නේ නැහැ. இது மறுபடியும் நாங்கள் பிளவுபட விட යලි மாட்டோம். ගැටුම් ඇති වෙන්න දෙන්නේ නැහැ. இன்னும் முரண்பாடுகள் விட மாட்டோம். දුෂ්කර පරිච්ඡේදය අවසන්. கடந்த காலம் அந்த கடினமான අඳුරු காலம் முடியும். පරිච්ඡේදය අවසන්. அந்த கருப்பான அத்தியாயம் முடிந்து விட்டது. අලුත් යුගයක් අපි ආරම්භ புதிய කරමු. ஒரு யுகத்தை நாங்கள் தொடங்குவோம். ඒ වෙනුවෙන් අපි අල්ලාගත්තුවත් அதுக்காக நாங்கள் கைகோத்து இருந்தோம். අත්තරින් නැතු ඉදිරියට යමු. அந்த கைகோத்தின கைகளை තව நாங்கள் තවත් අපේ கைவிடாமல் இன்னும் அந்த கைகளை பலப்படுத்திக் கொள்ளும். ශක්තිමත් ඉදිරියට යමු. பலமாக கொண்டு ඒ முன்னேறி වෙනුවෙන් செல்வோம். සියලු දෙනා එකතු වෙමු. அதுக்காக எல்லோரும் ඒ ஒன்றாக වෙනුවෙන් සියලු දෙනා පෙරට එමු. அதுக்காக எல்லோரும் முன்னுக்கு ඒ வருவோம். වෙනුවෙන් අපි එක්සත් ඉදිරියට යමු කියලා ආරාධනා කරමින් அதுக்காக நாங்கள் ஒற்றுமையாக முன்னேக்கு செல்வோம். මම නතර වෙනවා. நான் என்னுடைய முடிவு ජය වේවා කියලා සියලු දෙනාට ප්‍රාර්ථනා எல்லோருக்கும் කරනවා. நன்றியை බොහොම ස්තුතියි. வெற்றியை